ஓகே, நம்ம இப்போ ஒரு சின்ன ரைடு கிளம்புறோம். நம்மளோட ஃபஸ்ட் ரைடு எங்கே போகிறோன்னா ரெட்டியார்பட்டியில் இருக்கிற ஃபேமஸ் ஒரு ஸ்பாட்டு, அங்கே தான் போக போகிறோம். என்ன ஸ்பாட்டுன்னு உங்களுக்கு தெரியலையா? ஆக்சுவலாக நிறைய மூவியில் வந்திருக்கும். சிங்கம் படத்தினால தான் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. எங்கன்னு இப்போ பார்த்திங்கன்னா ரெட்டியார்பட்டி ஹில் இருக்கிறதுலையே ரொம்ப ஷார்ட்டான ஒரு ரைடுனா இதுதான். ஏன் இந்த ரைடு நான் சூஸ் பண்ணேன்னா, என்னோடய ஃபஸ்ட் ரைடு. இதுதான் பாளையங்கோட்டை. இப்போ நம்ம பாளையங்கோட்டையில் இருக்கோம். ஆக்சுவலாக நம்ம ஸ்ட்ரைட்டாகவே போவோம், போயிட்டு அங்கே அடுத்த ரோட்டில் மாறிப்போம். கூகுள் மேப் வந்து அந்த பக்கம் காட்டுது. இன்னொன்று என்னென்னா, நானும் ஃபஸ்ட் டைமாக தான் போகிறேன். அந்த இடத்த பார்த்துருக்கேன், பட்டு பைக்கில் ரைட் போனதே கிடையாது. நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இதுதான் என்னோடய ஃபஸ்ட் ரைடுன்னு. ஆமாம், நான் ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி 2-3 வீடியோ எடுத்தேன். அது எதுவுமே ஒழுங்காக நான் பேசலன்ட்டு போஸ்டே பண்ணாமல் இருக்கேன். இந்த ஏரியா பேர் ஏஆர் லைன். நீங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிற ஸ்பாட் வந்து சிங்கம் படத்தில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. அடுத்து சாமி 2 படம், அடுத்து உத்தமபுத்திரன், இன்னொன்று டிக்யூ துல்கரோட ஆக்டர் துல்கரோட படத்தில் ஒரு என்ன படம், நீலக்காசம் பச்சை கலரு, இல்லையே, ஆஹா, நீலக்காசம் பச்சை கலர், அந்த சர்நேம் மட்டும் வர மாட்டேங்குது. நீங்கள் கூகுளில் போட்டாலே வரும். எனக்கு அந்த நேம் ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்குது. நான் இந்த வீடியோவை எடிட் பண்ணும்போது வேணால் அப்படியே கேப்ஷன் போடுறேன். அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் நேம் டைட்டில் வந்து நீலகாசம், லாஸ்ட் நேம் வந்து பச்சை கலர்னு ஏதோ வருது, தெரியலங்க, ஞாபகம் வர மாட்டேங்குது. அந்த படத்தில் தான் இருக்கிறதுலேயே லாங் ஷாட் அந்த
ரெட்டியார் ஹில்லை காட்டியிருப்பாங்க. இருக்கிறதுலே லாங் ஷாட்டுன்னா அந்த படத்தில் தான். ஏன்னா டிக்கு போயிட்டுருப்பார். போயிட்டுருக்கும்போது வண்டி அந்த இடத்துல தான் பஞ்சர் ஆகிடும். ஸோ அந்த மலை மேலே தான் இது போட்டிருப்பாங்க, ரெட்டு போட்டிருக்காங்க. போலாமா வேண்டாமா? என்னங்க மதிக்கவே மாட்டேங்காங்க. அவர் வேறு என்னை பார்த்துட்டே போயிட்டுருக்காரு. இந்த சிக்னலில் யாருமே நிற்க மாட்டாங்க போல். இந்த வருங்க பைபாஸில் போனோம். நம்ம சேனல் பேரே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வச்சுருப்பதுனால. நம்ம சேனல் பேர் வந்து பைக்கர்சாய். நிறைய நேம் யோசித்தேன், பட் இந்த நேம் தான் ஷூட் ஆச்சு. கொய்யாப்பழம் சூப்பராக இருக்குது, நல்லா சிவப்பாக இருக்குது. இப்போ நம்ம போக போகிற அந்த ரெட்டியார் ஹில் வந்து, ரெட்டியார்பட்டி ஹில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்பாட்டு. ஆனால் அந்த பசங்க வேறு நம்மளே பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க குறுகுறுன்னு. ஆக்ஷன் கேமரா வச்சுருக்காங்கன்ட்டு அந்த பையன் அவங்க அம்மாட்ட சொல்லிகிட்டே போயிட்டுருக்கான். சூப்பராக இருக்குது ஹாஸ்பிட்டல், ஆனால் போனதில்லை. இந்த குட்டி பையன் நிறைய டூரிங் வீடியோ பார்ப்பான்னு நினைக்கிறேன். டக்குன்னு புரிஞ்சிக்கிட்டான். எப்படி போகணும்? அந்த பையன்ட்ட தாத்தா காட்டினேங்க, ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். எப்படி தானே? எக்ஸாக்ட். அவங்க பிசி நினைக்கிறேன், தெரியல, பிஸியாக தான் இருக்கும் அவங்க அம்மா. அந்த பையன் ஒரு இப்போதைக்கும் பார்க்க மாட்டான். இப்போதைக்கு நம்மகிட்ட சப்ஸ்கிரைபர்லாம் அவ்வளோ இல்லை, ரீச் ஆகிற அளவுக்கு. ஆனால் நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். என்றாவது ஒரு நாள் அந்த பையன் இந்த வீடியோ பார்ப்பான்.